நீங்கள் பார்த்துக்கொண்டு மிஸ்டர் தமிழ் யூடியூப் சேனல். இந்த வீடியோ நாம் என்ன பற்றி பார்க்க போகிறோம், உங்கள் வீட்டில் இருக்க பழைய அம்மா கிரைண்டர் எப்படி டிசி கரண்டில் ரன் ஆக வைக்கிறது அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து 12 வோல்ட்டே ரன் ஆகும். இது 3 வகையான வோல்டேஜில் ரன் ஆகும். டிசி கரண்டில் 12 வோல்ட்டு, 24, 48 இந்த 3 டிசி கரண்ட்லையுமே ரன் ஆகும். நீங்கள் 48 வோல்ட்டில் கொடுத்துட்டிங்கன்னா நல்லாவே ரன் ஆகும். நம்ம ஏசி அம்மா கிரைண்டர் எப்படி இருக்கோ அதே எஃபிஷியன்சிக்கு ரன் ஆகும். நீங்கள் 24 வோல்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு எஃபிஷியன்சியாக தான் இருக்கும். 48 வோல்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா டிசியில் எப்படி ஏசியில் எப்படி ரன் ஆகிட்டு இருக்கோ அதேமாரி டிசிலையும் ரன் ஆகும். 48 வோல்ட் டிசி கரண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கொடுத்துக்கலாம். இல்லை 24 வோல்ட் அடாப்டர் இல்லை, எங்கள்கிட்ட ஏசி கரண்டே நாங்கள் சோலாராக ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோம், அடாப்டர் மூலிமா நாங்கள் 48 வோல்ட் கொடுத்துக்கிறதுனால கொடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் 24 வோல்ட் கொடுத்துக்கிறதுனால கொடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் பேட்டரியிலே கொடுத்துக்கிறதா இருந்தாலும் கொடுத்துக்கலாம். இல்லை சோலார் பேனல் மூலிமா நீங்கள் ரன் பண்ணுறதுனாலும் ரன் பண்ணிக்கலாம். வாங்க இதெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் புதுசாக பார்த்துன்னா மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல்லை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷன் செட் பண்ணிங்கன்னா நான் இந்த மாதிரி வீடியோ போடும்போது உடனுக்குடன் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் ஆகும். இந்தமாரி நம்ம சோலார் பேனல் வச்சு இதுக்கு முன்னாடி மிக்ஸி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு எப்படி லோ பட்ஜெட்டில் போடுறதுன்னு போட்டிருக்கோம். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் அதை போய் பார்த்துட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நமக்கு என்ன தேவைப்படுது போதுனா, பழைய வீட்டில் இருக்க பழைய எந்த கிரைண்டராக இருந்தாலும் உங்கள்கிட்ட எடுத்துவாங்க. அம்மா கிரைண்டர்லேருந்து எந்த கிரைண்டர் உங்கள்கிட்ட வெட் கிரைண்டர் எந்த பழசு போனது எதாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா, எடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம், ஸ்க்ரூ ட்ரைவர் இல்லைனா டெஸ்டர் இல்லைனா ஸ்பேனர் இது வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா, ஸ்பேனர் யூஸ் பண்ணி இருக்கிற ஸ்க்ரூவெல்லாம் கழட்டிக்கிறேன். பேக் சைடில் இருக்கிற ஸ்க்ரூவெல்லாம் நீங்கள் எல்லாம் கழட்டினதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும் ஃபுல் லுக் பார்க்குறதுக்கு. எல்லா சைடும் ஸ்க்ரூவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எப்படியா இருந்தாலும் ஒரு 6 ஸ்க்ரூ மேலே இருக்கும். அப்படி நீங்கள் கமத்திட்டு இப்படி மேலே பிடிச்சி இழுத்திங்கன்னா வந்துடும் தானாலே. நான் சும்மா சுவிட்சோட இது கிளிப்பை கழட்டிட்டேன். இப்போ வந்து நீங்கள் ஒரு பிடிச்சி மேலே தொட்டோன்னா தொடக்கணும் வந்துடும். இப்போ என்ன பண்ணுவீங்கன்னா, பின்னாடி ஒயர் இருக்கும், அந்த ஒயரை பார்த்து கட் பண்ணுங்கள். இந்த எட்ஜில் கட் பண்ணாதீங்க. அந்த மோட்டரோட கனெக்ட் ஆகிருக்குல்ல அந்த இடத்துல நீங்கள் ஏதாவது ஒரு வச்சு கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ரெட் கலர் டேப் இருக்குல்ல, சுவிட்சில் கனெக்ட் ஆகிருக்குல்ல அந்த இடத்த கட் பண்ணிடாதீங்க. அந்த கார்னர் மோட்டரில் கனெக்ட் ஆகிருக்க இடத்த நீங்கள் கட்டரே இல்லைனா எதாவது யூஸ் பண்ணி கத்திரிக்கோல் இல்லைனா எது வேணாலும் உங்கள்கிட்ட இருக்கோ அதை யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மோட்டரில் அடியில் 4 ஸ்க்ரூ இருக்கும், 4 சைடு பாருங்கள், இந்தாண்டா அதுக்குன்னு அடியிலே எடுத்துக்காதீங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, மேலே ஒரு ஃபேன் இருக்குது. இந்த ஃபேன் எதுக்குன்னா நம்ம மோட்டரை கூலிங் பண்ணுறதுக்கு ரன்னிங் டைமு. இப்போ அந்த ஃபேனை ஸ்பேனர் ஸ்க்ரூ ட்ரைவர் யூஸ் பண்ணி 2 சைடு இப்படி தட்டுனீங்கன்னா டடக்குன்னு மேலே வந்துடும். இந்தமாரி லென்த்தான ஸ்க்ரூ ட்ரைவர் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவோன்னா, 4 சைடு ஸ்க்ரூ இருக்கும், அது நீங்கள் ஸ்பேனர் யூஸ் பண்ணி கழட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா கட்டிங் பிளேடு யூஸ் பண்ணி நீங்கள் கழட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த மோட்டர் சுற்றினோடனே அந்த வீலும் சுற்றுது. அவ்வளோதான், இதோட ப்ராசஸே முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மோட்டரை வந்து 4 ஸ்க்ரூவும் கழட்டினோன்னா இப்படி மேலே பிடிச்சிருத்திங்கன்னா டச்சுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து எர்த் ஒயர் வந்து அதில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க அந்த பெட்டில். நம்ம எது பெட்டுனா நம்ம படுத்து தூங்குற பெட்டெல்லாம் இல்லை, இது வந்து இதில் ஸ்டோர் ஆகிட்டு இருக்கு இந்த மோட்டருக்கு பெட்டு. இப்போ வந்து இந்த மோட்டரில் அந்த புள்ளின்னு சொல்லுவாங்க, அந்த மோட்டர் கனெக்ட் ஆகிறதுக்கும் அந்த பெல்ட்டுக்கும் மோட்டருக்கும் கனெக்ட் ஆகிற புள்ளி, அந்த புள்ளியை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இந்தமாரி இந்த புள்ளி வச்சு நம்ம இதுக்கு முன்னாடியே ஒரு 3000 வாட்ஸ் சைக்கிளில் எப்படி ஜென்ரேட் பண்ணுறது அப்படின்னு நான் வீடியோ போட்டிருப்பேன். அது இந்த அம்மா கிரைண்டர்லேருந்து எடுத்த புள்ளி தான், நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ இந்த புள்ளியை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்துக்கலாம். இந்த மோட்டரை வச்சு நம்ம அடுத்தது எதாவது செய்ய முடியுமான்னு நம்ம வீடியோ ஃப்யூச்சரில் அப்கிரேட் பண்ணலாம். இப்போ கட்டிங் பிளேட் வச்சு இப்படி தந்தீங்கன்னா டடக்குன்னு அந்த புள்ளி வேலை வந்துடும். டடக்குன்னு வந்துச்சுன்னா என்னன்னா பொழுதுனிக்கு டடக்குங்கிறீங்க அப்படின்னாலாம் சும்மா ஜோக்காக இருக்கிறதுக்காக தான். நிறைய பேர் வீடியோவில் ஜோக்காக பேசுங்க அப்படின்னீங்க, அதனால தான். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த ஸ்க்ரூவை கழட்டணுன்னு டடக்குன்னு வந்துடும். இப்போ அந்த எர்த் ஒயரை நீங்கள் கழட்டினாங்கன்னா அவ்வளோதான், மற்றபடிக்கு எந்த ஒயர் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து மோட்டரோட கனெக்ட் ஆகிற ஒயர்லாம் படப்படப்படப்படன்னு எல்லாம் கழட்டி எடுத்துடலாம். ஒன்றும் இல்லை, இது எல்லாம் இந்த பிரச்சனை தான். மற்ற எதுவுமே நான் இதை ஆட் பண்ண போகிறதில்ல, எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் நம்ம இது செய்ய போகிறோம். இது என்னடா சூரிய ஒளி மூலம் இயங்கும் கிரைண்டர், இலவசமாக சூரிய ஒளி மூலயமா இயங்கும் மாவாட்டலாம். இதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன தேவைப்படுதுன்னா, இந்த மோட்டரை எடுத்துக்கோங்க. இந்த மோட்டரில் என்ன பேர் ஊர் எதுவுமே போடல அப்படின்னு கேட்பீங்க. இது எந்த இதுலேருந்து திருடிட்டு வந்தீங்கன்னு கேட்பீங்க. இது ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்க ஃபில்டர் மோட்டர் தான். வீட்டில் இருக்க ஃபில்டர் மோட்டர்னால் வீட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ஃபில்ட்ரு. எங்கள் வீட்டில் பழைய ஃபில்டர் தூக்கி போட்டாங்க. அது தூக்கி போடும்போது அந்த மோட்டரை ஃபில்ட்ரு எல்லாத்தையும் நான் திருடி வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான். இந்த ஃபில்டர் மோட்டரு அப்படி இல்லைன்னா நீங்கள் பழைய ஸ்க்ராப்பு கடையில் இல்லைனா பழைய காயெல்லாம் கடையிலலாம் இந்த மோட்டர் கிடைக்கும், தேடி பார்த்தீங்கன்னா. இல்லைன்னா பழைய ஃபில்டர் ரிப்பேர் ஷாப்லலாம் கேட்டு பாருங்கள், இந்த ஃபில்டர் மோட்டர் பழசு கிடைக்கும். மினிமம் பட்ஜெட்டுக்குள்ளே தான் வரும். இந்தமாரி ஒரு கட்டை எடுத்துக்கோங்க. ஃபில்டர் மோட்டர் எடுத்ததுக்கப்புறம் இந்தமாரி ஒரு கட்டை, அவ்வளோதான். நம்மளுக்கு மற்றது எதுவுமே வீட்டில் இருக்கிற பொருட்கள் தேவை கிடையாது. இப்போ வந்து இந்த கட்டையை என்ன பண்ண போகிறீங்கன்னா, அந்த 2 ஸ்க்ரூ இருக்குல்ல, அந்த ஸ்க்ரூவை வச்சு மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரில் யூஸ் பண்ணி ட்ரில் பண்ணிக்கோங்க அந்த கட்டையில்.
பண்ணதுக்கப்புறம் இந்த மோட்டர் வந்து அதில் வந்து அந்த கட்டையில் உட்காரணும். இப்படின்னா இப்படி வச்சினோடனே அதுக்கு வந்து அந்த மோட்டரில் வந்து யூ ஷேப்பில் வந்த மாரி இருக்குல்ல, இப்படி வளைஞ்ச மாரி அந்த அளவுக்கு அந்த கட்டையும் உடச்சிக்கலாம். அதுக்கு நான் எதை யூஸ் பண்ணி உடைக்க போகிறேன்னா, என்னமோ ஒரு ஈட்டி ஆட்டம் 19 ஆயுதமாட்டம் எங்கள் வீட்டில் இருந்துச்சு. இந்த 19 ஆயுதத்தை வச்சு அப்படியே அந்த ஒரு கேவ் ஷேப்பில் வரைஞ்ச மாரி வெட்டிக்கிட்டேன் அந்த ஆயுதத்தை வச்சு. அது ஈட்டி என்னென்னமோ சொல்லுவாங்க, இடிக்கி என்னமோ சொல்லுவாங்க, அதை யூஸ் பண்ணி இப்படி வெட்டிக்கிட்டேன். 2 ட்ரில் போட்டேன், ட்ரில்லிங் மிஷின் யூஸ் பண்ணி. அவ்வளோதான், மற்றபடிக்கு வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. இவ்வளோ தான். இதில் நீங்கள் வெல்டிங் எந்த ப்ராசஸ், எந்த கிளாம்பு, எந்த இதுவுமே நீங்கள் வாங்க தேவையில்லை. இந்தமாரி ஒரு கட்டையை எடுத்து இப்படி போட்டிங்கன்னா முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு தான். இலவசமாக சூரிய ஒளி மூலம் மாவாட்டுவது எப்படி? அவ்வளோதான். நம்மளோட மாவாட்டுற மிஷின் பாதி ஒரு 20% முடிஞ்சிச்சு. இப்போ இந்த மோட்டரில் இந்த புள்ளியை வச்சு டைட் பண்ணதுக்கப்புறம் அப்படியே எடுத்து வச்சிங்கன்னா டொபக்குன்னு மோட்டர் நின்றுக்கும். மற்றபடி இப்போ ஆட்டினீங்கனாலும் ஆடாது, எதுவுமே ஆகாது. இப்போ நீங்கள் கிரைண்டர் எங்கே தூக்கி போடும்போது மாடியில் மேலே கீழே, மேல் வீட்டில் இருக்கிறீங்கன்னா கீழ் வீட்டுக்கு கொண்டு வரணும், இல்லை மாடியில் நான் மாவாட்டுறேன் அப்படின்னாலும் அதுக்கு என்ன பண்ண போகிறீங்கன்னா, இப்போ வந்து நம்ம பெல்ட்டு வந்து நம்ம மோட்டர்லேருந்து அந்த வீலு பெரிய வீல் ஆட்டோ இருக்குல்ல, அந்த வீலுக்கு நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அது பேர் பெரிய வீல் இல்லை, நான் அப்படி சும்மா சொல்லிக்கிறேன். இப்போ அந்த வீலில் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்படின்னு அப்படியே சுற்றிட்டே இருந்தீங்கன்னா அந்த வீல் நல்லா டச்சுக்குன்னு கரெக்ட் ஆயிரும். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, 2 சைடு ஸ்க்ரூ இருக்கும். ஸ்க்ரூவில் அந்த நம்மளோட மோட்டரில் அந்த கிளாம்பாட் இருக்குல்ல, அதில் பாருங்கள் ஓட்டையாட்டம் இருக்குது, அதில் வந்து நம்ம கட்டுக்கம்பி யூஸ் பண்ணி கட்டிக்கலாம். இப்போ அடியில் நான் காட்டுறேன் பாருங்கள், பெல்ட்டு வந்து சும்மாவே தொட்டுட்ருக்கு. நீங்கள் வேறு மோட்டர் வச்சுருக்கீங்க, ஃபேக்கான வீடியோ அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவீங்க கமெண்டில். அதுக்காக தான் நான் முன்னாடியே அதெல்லாம் நானே வீடியோவில் சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. ஃபேக்கு ப்ரோ, நீங்கள் இந்த மோட்டர் யூஸே பண்ணல, வேறு மோட்டர் யூஸ் பண்ணிக்கிறீங்க, நீங்கள் திறந்து காட்டுங்க, ஏன் காட்டவே இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்லுவீங்கிறத காரணத்துக்காக தான் நான் அந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே உங்களுக்கு மோட்டர் ஃபிக்ஸ் பண்ணதுலேருந்து மாவாட்டுற வரைக்கும் அந்த மோட்டர் நாங்கள் எத்தனை டைம் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இப்போ நான் வந்து 48 வோல்ட் பவர் சப்ளை கொடுக்குறேன். 48 வோல்ட் பவர் சப்ளை கொடுத்தோன்னே நம்ம ஏசி அம்மா கிரைண்டர் எப்படி வேலை செய்யுமா, ஏசினா அதுக்குன்னு நான் ஏசி போட்டால் குழுகுன்னு காற்று வருமா, அந்த ஏசி இல்லை, இது ஆல்டர்னேட்டிவ் கரண்ட்டு, அதுதான் ஏசி. அந்த ஆல்டர்னேட்டிவ் கரண்ட் கொடுத்தீங்கன்னா எவ்வளோ எஃபிஷியன்சியாக இந்த அம்மா கிரைண்டர் ஓடுமோ இந்த மோட்டரில் ஓடாது. ஏசி கரண்ட் கொடுத்தீங்கன்னா அம்மா கிரைண்டரில் இருக்க மோட்டரில் ஓடும். ஓகேவா? அந்த எஃபிஷியன்சி அளவுக்கு இந்த நம்ம டிசி கரண்ட்லேயும் ரன் ஆகுது. நான் டிசி கரண்ட் வந்து இப்போதைக்கு நான் வந்து சோலாரில் கொடுக்கல, இப்போதைக்கு நான் வந்து இதில் அடாப்டரில் தான் கொடுத்துருக்கேன். இப்போ 48 வோல்ட் கொடுத்தீங்கன்னா சூப்பராக ரன் ஆகுது. அதுக்கு முன்னாடி நான் ஒரு கட்டுக்கம்பி எடுத்துக்கிறேன். அந்த மோட்டரையும் அந்த ஸ்க்ரூவையும் நான் நல்லா கட்டிக்கிறேன். எதுக்குன்னா அந்த பெட்டு நம்ம ஒரு கடையில் செஞ்சோம்னா அதுதான் பெட்டு, நம்ம தூங்குற பெட்டுன்னு நினச்சிக்காதீங்க. இதெல்லாம் நல்லா போட்டு கட்டிக்கோங்க. இந்தமாரி உங்களுக்கு நல்லா ஜொக்காக பேசணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க அப்படியே. இதுக்கப்புறம் ஒரு ஒயரு, நம்ம இதுலேருந்து கட் பண்ண ஒயரை தான், மற்றபடி நான் வேறு எங்கேருந்து திருட்டெல்லாம் வரல. இந்த ஒயர் சூப்பரான ஒயர், நல்லா குவாலிட்டியான ஒயரு. இப்போ இந்த ஒயர் எடுத்துக்கோங்க. இப்போ மோட்டர்லேருந்து வர ப்ளஸ் ஒயரை டேரெக்டாக அந்த ப்ளக்கில் கொடுத்துருங்க, மைனஸ் ஒயரை மைனஸில் கொடுத்துருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சுவிட்சில் ஒரு ஒயர் இருக்கும், அந்த சுவிட்சில் இருக்கிற ஒயரை 2 ஒயரையும் எடுத்துக்கோங்க. சுவிட்சில் ஒரு ஒயரு அதை வந்து எடுத்துகிட்டு போய் மோட்டரில் ஒன்று கொடுத்துருங்க, மோட்டர் இருக்கிற மைனஸில். அதுக்கு கத்திரிக்கோள் எடுத்துக்கோங்க. என் கத்திரிக்கோள் ரொம்ப ஆயுதமான கத்திரிக்கோள். நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, நம்ம மோட்டரில் இருக்கிற மைனஸ் ஒயரை எடுத்து அதில் சுவிட்சில் இருக்கிற மைனஸில் கொடுத்துருங்க. மைனஸ்லேயும் கொடுக்கலாம், நீங்களாம் பர்சனலாக கூட கொடுத்துடலாம். ப்ளஸில் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அதில் சுவிட்சிலேருந்து ஒரு ஒயர் வரும், அது வந்து நம்ம ப்ளக்கில் கனெக்ட் பண்ணுறோம்னா அதில் மைனஸ். இவ்வளோ தான் இதில் சர்க்யூட்டு. மற்றபடி நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிப்பேன். மோட்டரில் இருக்கிற ப்ளஸ் டேரெக்டாக ப்ளக்கில் கொடுத்துட்றேன், மைனஸ் சுவிட்சுக்கு போயிட்டு திருப்பி ப்ளக்குக்கு வந்து கனெக்ட் ஆகுது. அவ்வளோதான். என்ன ப்ரோ ப்ளக்கை பார்த்தீங்கன்னா அம்மா கிரைண்டரில் இருக்க ப்ளக்கே வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்பீங்க. அதெல்லாம் இல்லை, நான் அதில் நம்ம வந்து இப்போ 48 வோல்ட் நம்ம வீட்டில் ப்ளக் பாயிண்ட் இருக்குன்னா அதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இது என்னடா மேலே என்னமோ ஒரு ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்கே அப்படின்னு கேட்பீங்க. நீ என்னடா கையை பிடிச்சிட்டே இருக்க அதில் அப்படின்னு கேட்பீங்க. நான் கையை எடுத்துக்கினா அந்த 2 வீல் கல்லாட்டம் இருக்குல்ல, அது 2ம் சுற்றிக்கிட்டே இருக்குது. நான் கையை எடுத்துக்கினா அப்படியே வீலோடையே சேர்ந்து சுற்றுது, அந்த பெரிய வீல் சுற்றுது, அதோடு சேர்ந்து சுற்றுது. அதனால தான் நான் அதை கை பிடிச்சிக்கிட்டேன். எனக்கு கொஞ்சம் நட்டு இல்லை, அந்த ஸ்க்ரூ மேலே போகிற ஸ்க்ரூ இல்லை, அதனால தான். அங்கேயே ஃபேன் வச்சுருக்கேன் அப்படின்னு கேட்பீங்க. உள்ளே வேறு மோட்டர் வச்சுருக்கியா, சும்மா சாம்பிளுக்காக மேலே மூடி வச்சுருக்கேன்னு கேட்பீங்க. இல்லை, அந்த மோட்டர் வந்து நம்ம 48 வோல்ட் கொடுக்குறதுனால கொஞ்சம் ஹீட்டாகும். ஒரு 1 hour 2 hour ரன் ஆகிடுச்சுன்னா அந்த ஹீட்டிங் குறைக்கிறதுக்காக அங்கே ஃபேன் வச்சுருக்கேன். மற்றபடிக்கு வேறு எதுவுமே இல்லை. பார்த்தீங்கன்னா இப்போ தான் இப்படி தான் இருக்கும். நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன், உள்ளே என்ன மோட்டர் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது ஃபேக்கெல்லாம் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் வித் ப்ரூஃபோடு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ மோட்டர் ஆன் பண்ணோடனே உள்ளே இருக்க பெல்ட்டு பாருங்கள் ரன் ஆகும். எந்த ஃபேக்கும் இல்லை. நிறைய பேர் ஃபேக்குன்னெல்லாம் கீழே கமெண்ட் பண்ணாதீங்க. இது உண்மையான வீடியோ. உங்களுக்கு நடக்கலை அப்படின்னா எனக்கு இன்ஸ்டாகிராமில் டேக் பண்ணி விடுங்க. அப்படி இல்லைனா நம்ம ஜாயின் பட்டனில் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இல்லைனா வீடியோ காலில் எதில் வேணாலும் கேட்டுக்கலாம். நம்ம வாட்ஸ்அப் நம்பர் வந்து நம்மளோட ஜாயின் பட்டனில் இருக்குது. நம்ம சேனலோட ஜாயின் பட்டன் நீங்கள் ஒன்றும் பார்க்கலன்னா ஜாயின் பட்டன் எனேபிள் ஆகிரும் இந்த வீடியோ அப்லோட் ஆனதுக்கப்புறம்.
இப்போ வந்து நான் இதுக்கு பவர் சப்ளை என்ன கொடுத்துருக்கேன்னா 48 வோல்ட் அடாப்டர் ஏசியில் இந்த ஏசி அடாப்டர் தான். உங்கள் வீட்டில் ஏசி கரண்டே டிசியில் மாற்றிருக்கீங்க, இன்வெர்ட்டர் வச்சுக்கிறீங்கனாலும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா நான் 20 இது வந்து நம்மளுக்கு என்னென்ன கரண்டில் ரன் ஆகும் நான் சொல்லியிருப்பேன். 12 வோல்ட்டு 24 48. 12 வோல்ட்டில் ஆவரேஜ் கரண்ட் தான். மினிமம் வோல்டேஜ் வந்து 48 வோல்ட் அந்த மோட்டருக்கு கொடுக்கணும். அது வந்து 48 வோல்ட்டுங்கிற பாருங்கள், அது மினிமம் வோல்டேஜ் வந்து 24 வோல்ட் தான். அது 24 வோல்ட் ஃபில்டர் மோட்டர் தான். நான் 48 வோல்ட்டு கொடுத்தேன்னா நம்ம ஏசி அம்மா கிரைண்டர் எப்படி ரன் ஆகுமோ அந்தளவுக்கு ரன் ஆகுது. ஹீட் ஆகக்கூடாது, மோட்டர் ஹீட் ஆகக்கூடாது, அப்படியே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மேலே நான் CPU ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். மாவு நல்லா சூப்பராக அரைச்சிருச்சு. நம்ம கடையில் எப்படி மாவு அரைப்போம், இல்லைன்னா வீட்டில் பெரிய கிரைண்டர்லாம் எப்படி மாவு அரைப்போமோ அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. இந்த மாவு யூஸ் பண்ணி நான் தோசை சுட்டு நல்லா சாப்பிட்டேன், செம்மையாக இருந்துச்சு. ஒரு நாளைக்கு தான் ஒரு 2 தோசை தான் சுட முடியும். நான் கம்மியாக தான் இதில் மாவே போட்டேன், கம்மியாக தான் நான் அரிசி போட்டேன், அதனால் கம்மியாக தான் மாவு இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு எங்கள் வீட்டில் வந்து கம்மியாக தான் மாவு கொடுத்தாங்க. கம்மியாக தான் மாவு கொடுத்தாங்கன்னு சொல்ல முடியாது, கம்மியாக தான் அரிசி கொடுத்தாங்க. அரிசி கொடுத்ததுனால தானே மாவு ஆச்சு, அதனால தான். பாருங்கள், இது பாருங்கள் எவ்வளோ ஒரு குண்டால திளிக்கோண்டு தான் வருது. திளிக்கோன்னு நிறையா பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, திளிக்கோன்னா கொஞ்சம் தான் அப்படின்னு சொல்லிக்கிறேன். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு ஜோக்கா பேசுனா கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. இந்த சோலார் அம்மா கிரைண்டர் எப்படி செய்யறதை நீங்கள் பார்த்துருக்கீங்க. இது வீடியோ பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோ உடனே அவைல் மறக்காம கீழே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் கிளிக் பண்ணி ஆளுங்க வெப்சைட் பண்ணிங்க. நான் இந்த மாதிரி வீடியோ போடும்போது உடனே மொபைல் நோட்டிஃபிகேஷன். இந்த மாதிரி சோலாரில் நம்ம மிக்ஸி செஞ்சுருக்கோம், கிரைண்டர் செஞ்சுருக்கோம். இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும், மறக்காம இதுக்கு வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படி தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் வந்து இதுமாரி உடனே உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா என் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். மிஸ்டர் தமிழ் சிட்டின்னு போட்டிங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து ஃபாலோ கொடுத்தோடனே உங்களுக்கு மெசேஜ் நீங்கள் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு ரிப்ளை வந்துடும். மறக்காமல் இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் உடனே உங்கள் டவுட்டெல்லாம் நான் கிளியர் பண்ணுறேன். அப்படி உங்களுக்கு இன்ஸ்டாகிராம்லேயும் உடனே உங்களுக்கு ரிப்ளை வந்துடும். இந்தமாரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோ வேணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். இந்தமாரி நம்ம சோலார் வீடியோ நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ முடிச்சோடனே நீங்கள் அதை போய் செக் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் லைக் அண்ட் ஷேர்.